because of him only I am standing here in front of you and opportunity to talk and to review the movie, everything. He is the producer in the Kannada and Telugu. Ka Tamil movie. I am the producer and I also acted in this movie. It is my first movie. It is a bi-language movie, Telugu and Tamil. In the Telugu it's the Kaki and in the Tamil Kakaka. I'm very very happy to do in the Tamil movie. First movie only in the Tamil, because total the South India started the industry from the Tamil Nadu only, here only, entire in the from the Chennai. So I'm very happy to do the first movie in the Tamil and Telugu. It's a comedy, horror and the love story. You have seen the trailer. It is only the trailer. The picture has been totally completed. We are planning is this month or in the next month we are going to release the movie. And the Nazar sir is also there, Jayasudha madam, and the comedian Yogi Babu, cameraman Sarvanan, all have done very nice job. And I thank each and every technician and each and every person who has worked in my movie. Still now I got entire support from the Chennai and Tamil Nadu. I am very happy, and after completing I am very very happy. Yeah, all are given more support for me. Media, entire press, I want your support from now. And I got the your support. I saw that in the opening also. It was nice coverage. Thank you. கோழிக்குருவி படங்களின் கதை நாயகனாக நடித்தவர் இந்த படத்துடைய கதை நாயகன் அசோக் அவர்களை பேச வைக்கிறோம். Also sorry that it's an important day. இந்த காக்கா படத்தோட ட்ரெய்லர் லான்ச், பட் நான் மனசுட்டு நிறைய நண்பர்களை ஈஸிலி இன்வைட் பண்ணுற ஆசை இருந்துச்சு. பட் ஒரு க்ளோஸ் நண்பர் விச் த ப்ரெஸ் இன் த மீடியா சர்க்கிள்ஸ் மோஸ்ட்லி நோ, படின்னு நம்ம அன்பா அவரை கூப்பிடுவோம். ஹீஸ் கான் பேக் டு காட். ஸோ அவரை கடைசியாக பார்க்கறதுக்கு நம்ம நிறைய நண்பர்கள் ஃப்ரம் த சினிமா ஃபெட்டர்னிட்டி ஹவ் பீன் டு திண்டுக்கல். ஸோ அந்த லாஸ்ட் மூமெண்ட்ல நிறைய பேரை பர்சனலி இன்வைட் பண்ண முடியல, பட் தேங்க்ஸ் டு தி பிரசன்ட் மீடியா இந்த தகவல் அவங்ககிட்ட போய் சேரும்னு நான் நம்புறேன். இட் வாஸ் a big surprise to see you host. தமிழ் சினிமால சமீபத்தில் நிறைய ஹாரர் ஜானரோட படங்கள் வந்துட்டு இருக்கு. Probably to join the bandwagon and for filling up the quota for November and December is Kaka. புதுசா ஒரு கதையை சொல்லியிருக்கோமா இல்லையான்னு நீங்க படம் பார்த்துதான் நீங்க ஃபீட்பேக்ல சொல்லணும். பட் புதுமையா சொல்லியிருக்கோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பிகாஸ் when I heard this story, the மிகப்பெரிய strong point for accepting and doing the film was வெற்றிமாறன் சரோட பேண்ட்வேகன்ல இருந்து வந்த இயக்குனர் திரு மனோன் அவர்கள் அண்ட் வேல்ராஜ் சரோட அசோசியேட்டா ஒர்க் பண்ண திரு சரவணன் ஹூஸ் டூயிங் தி சினிமாட்டோகிராஃபி ஃபார் தி ஃபிலிம். ஒரு டெக்னிக்கலி சவுண்ட் க்ரூவோட கையில இந்த கதை இருக்குங்கிற நம்பிக்கை was there right when I heard the story. So அந்த விஷயம் by God's grace on screenum பிரதிபலிச்சிருக்குங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு. Maybe you have to see the film and give us your feedback. I'm very glad that Vetrimaran sir and the other guys, Nazar sir, and Nazar sir kuda, in fact there was one modamodala na cinema la vande vaayppugal theedi kadai thatti oru vaayppu kadachu thirupi vende dustpanni nadakkira gap la oru project namma seindha ninnu work pandra mari oru vishayam vandirundathu pala varadangal taandi ipo indha project we are working together and I'm glad, I'm blessed about that sir. Thanks. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும், ஆனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட வராது. அண்ட் நெக்ஸ்ட் டைம் பிரஸ் மீட் இருந்தா ஐ வில் ஸ்பீக் இன் தமிழ். ஸோ நவ் ஐ ஆம் கோயிங் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ். ஃபர்ஸ்ட்லி குட் ஈவினிங் ஆல். ஐ ஹவ் ஒர்க்ட் இன் தெலுங்கு அண்ட் கன்னடா இண்டஸ்ட்ரி அண்ட் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் டெபியூ இன் தமிழ் அண்ட் ஐ எம் வெரி ஹாப்பி டு ஒர்க் இன் தமிழ் இண்டஸ்ட்ரி. திஸ் மூவி காக்கா இஸ் கம்ப்ளீட்லி ஹாரர் காமெடி அண்ட் த்ரில்லர் மூவி அண்ட் my role in this movie is completely challenging role and I think I have given my best. And in this movie my co-artist Ashok, Nazar sir, Jayasudha ma'am, Baby Yuvina, everyone have supported. So thank you all. Bless us. Thank you all.
தெரியுமா, காக்கா யாரையும் காக்கா பிடிச்சு வாழ்வதில்லை. வீட்டை சுற்றி இருந்தால் கூட வீட்டுக்குள்ள நம்ம வளர்க்க முடியாத ஒரு சுதந்திர பறவை தான் காக்கா. இப்படி இந்த காக்காவை மையமா வச்சு இந்த படம் முழுக்க கதை நிரம்பி இருக்கு. இந்த நிகழ்ச்சியில அடுத்து வாழ்த்து பேச வராங்க டைமண்ட் பாபு அவர்கள். I wish that you will be a grand success. On this day, I take the opportunity to honor Mr. Saravanan. கமர்ஷியல் படங்களில் கரன்சி பார்க்கும் இந்த கலாச்சாரத்தில் மண்ணின் மக்களுக்காக படம் எடுக்கும் வெற்றியின் நாயகன் வெற்றி மாறன் அவர்களை வாழ்த்து பேச அழைக்கிறோம். அதுக்காக படம் ட்ரெய்லர் பார்த்தப்போ வந்து காம்ப்ரமைசஸும் ரொம்ப பண்ணிக்காத மாதிரி தான் தெரிஞ்சது. ரொம்ப காம்ப்ரமைசஸ் பண்ணிக்காம அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ண மாதிரி இருந்தது. அண்ட் ட்ரெய்லர் பத்தி சொல்லணும்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்கறதுக்கு, ஒரு இன்ட்ரீக் இருந்தது. அதில் என்ன கதை அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அப்புறம் குறிப்பாக அந்த ட்ரெய்லரில் ஸ்ட்ரைக்கிங்காக தெரிஞ்சது வந்து சவுண்ட் டிசைன், சவுண்டோட ட்ரீட்மெண்ட் நல்லா இருந்தது. அந்த டயலாக் ட்ரீட் பண்ணியிருந்ததுலேருந்து மியூசிக் அண்ட் எஃபெக்ட்ஸ் அண்ட் இது இந்த மாதிரி ஃபிலிம்ஸில் வந்து சவுண்ட் ஒரு மேஜர் பார்ட் ப்ளே பண்ணும். அதை நல்லா ட்ரீட் பண்ணியிருந்தாங்க சவுண்டை. அண்ட் சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது. இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தன்னுடைய முதல் படத்தை இந்த படம் மூலமா ஒரு கதையாக்கின முயற்சி எடுத்த மனோன் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். இந்த மனோன் இயக்குனரை பத்தி சொல்லணும். இருவர் மற்றும் படம் மூலம் இயக்குனர் ராகவனிடம் உதவியாளராக இருந்தவர் வெற்றிமாறன், பி வாசு இவங்க கிட்டலாம் இவருடைய சினிமா பயின்றிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஒர்க் பண்ண ஒர்க் எக்ஸ் ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் ரொனால்டு ராஜ் அவர்கள் மூலதான் இந்த படத்துடைய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. அவருடைய கதையில தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழிகளையும் சொன்ன டயத்துக்கு எடுத்துக் கொடுத்து இயக்குனர் என்ற போர்வை தயாரிப்பாளர் மிகப்பெரிய பாதுகாவலரா இருந்து சொன்னபடி கமிட்மெண்ட் முடிச்சு கொடுத்திருக்காரு. இந்த ரொனால்டு ராஜுடைய அழகான கதையை திரைக்கதையாக்கி இயக்கி தன்னுடைய முதல் கதையை இங்கு அறிமுகப்படுத்தி இருக்கும் கோடம்பாக்கத்தில் புதிய இயக்குனராக விலாசம் தேடி வந்திருக்கும் இயக்குனர் மனோன் அவர்களை பேச அழைக்கிறோம். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் சப்போர்ட்டுகளையும் வழங்குவோம். நான் வந்து ஒரு கம்பெனில வேலை செஞ்சிருந்தேன். பாஷனோட தான் அந்த சினிமாவுக்கு வந்தேன். வரும்போது கொஞ்சம் தயக்கம் இருந்தது. சினிமா வந்து பெரிய விஷயம் பெரிய விஷயம். ஏன்னாக்கா சினிமான்றது கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ராக்கெட் சயின்ஸ் மாதிரி தான். அது அப்ராக்சிமேட் சயின்ஸ் மாதிரி, இதுதான் பண்ணா இப்படிதான் வரும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா எனக்கு வந்து எல்லாமே அமைஞ்சது வந்து ராகவன் சார் முதல் டைரக்டர், அதுக்கப்புறம் வெற்றிமாறன் சார் கூட கொஞ்ச நாள் டிராவல் பண்ணேன். அவருடைய ஃப்ரெண்ட்லினஸ், அவருடைய ஒவ்வொரு டைமும் எனக்கு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு டிராவல் பண்ணும்போது நிறைய இன்புட் கொடுத்துருக்காரு, நிறைய மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காரு. படிக்கிறதுக்கும் சரி விஷயத்துக்கும் சரி புக் நிறைய படிக்க சொல்லுவாரு. எக்ஸசைஸ் பாடி மெயின்டெனன்ஸ் கூட சொல்லி கொடுத்துருக்காரு. ஹெல்த் வைஸ் ரொம்ப காஷியஸா இருக்கணும்னு சொல்லுவாரு. அந்த டைம்ல பி வாசாருக்கு ஒர்க் பண்ணேன். அவரும் வந்து ஆக்சுவலி இந்த டைம்ல வந்து எப்படி சொல்றதுனாக்கா இந்த ஏஜ்ல கூட நியூ டெக்னாலஜிக்கு அடாப்ட் பண்ணி எனி டைம் மெசேஜ் அனுப்பினாலும் ரிப்ளை கொடுப்பாரு. அவர்னால இன்னைக்கு வர முடியல. வெற்றி சாருக்கு வெனிஸ் பிலிம் ஃபெஸ்டிவல்ல விசாரணை அவார்டு வாங்கினதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் மும்பை பிலிம் ஃபெஸ்டிவல்ல ஸ்டாண்டிங் ஓவேஷன் கண்டினியூஸா கிடைச்சதுன்னு சொன்னதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கும் அவர் கூட கொஞ்ச நாள் நான் இருந்ததுக்கு பெருமைப்படுறேன். முக்கியமா எல்லா ஆர்டிஸ்டும் நல்லா கோஆபரேட் பண்ணாங்க இந்த படம். ஏன்னா டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணோம். இந்த படம் ரொம்ப குறுகிய நாட்கள்ல ரொம்ப சீக்கிரம் முடியறதுக்கு காரணம் வந்து எல்லோருடைய டீம் ஒர்க் தான். இது இண்டிவிஜுவல் ஒர்க்கே இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்து ஒரு உங்க கம்பெனிகள் இருக்கிற ஆடிட்டிங் மாதிரி ஆடிட்டிங் இருந்தா எல்லாரும் வந்து எப்படி எஃபர்ட் போட்டு ஒரு என்சி நான் கன்ஃபர்மேட்டிவ் வரக்கூடாது அப்படின்றதுனால டோட்டலா ஒர்க் பண்ணுவோமோ அந்த மாதிரி எல்லா டீமும் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணாங்க. ஹீரோ கொஞ்சம் கூட சலிப்புத்தன்மை இல்லாம டில் 11:30 12:00 இருந்து நான் கூட கட் ஷாட் பண்ணிடலாம் சீன்ட்டு பிளான் பண்ணேன். வேண்டாம் வேண்டாம் என்ன நினைச்சு அது பண்ணு அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாரு. நாளைக்கு என்ன பண்ண போறோன்றது இன்னைக்கே ஃபுல் டீடைலா கேட்டுக்குவாரு. இது பைலாங்குவேஜ்ன்றதுனால எவ்ரி டைம் அவரே பேடு பென் எடுத்து ஒவ்வொரு டைலாகும் அவர் எழுதிக்கிறாரு ரெண்டு லாங்குவேஜ். இதெல்லாம் வந்து ஒரு 20 வருஷம் ஆகி கூட அந்த
டுவர்ட்ஸ் ஒர்க்கு ஒரு டெடிக்கேஷன் இருக்கிறது நான் கற்றுக்கிட்டேன். அவர் ஒரு டிமாண்டிங் இல்லை, எந்த வருஷமும் டிமாண்டிங் இல்லை. லாஸ்ட் 11:30 கூட நான் போகும்போது அந்த ஷார்ட் எடுக்கலையே, அவரே ஞாபகப்படுத்தி அந்த ஷார்ட் எடுக்க வச்சுட்டு ஹோட்டல் கிட்ட போகிற வழியில் தான் அந்த கார் டிராவலிங் ஷார்ட் எடுத்துட்டு பிறகு எல்லாம் நினச்சதால எடுத்தாச்சு தானே, எந்த பிரச்சனையும் இல்லை தானே சொல்லிட்டு ஆல் த பெஸ்ட் சொல்லிட்டு போனார். அண்ட் ஐ எம் வெரி தேங்க்ஃபுல் டு த ஆல் டீம். இந்த எனக்கு முதல் படத்தில் இவ்வளோ ஒரு சப்போர்ட்டையும் கிடைச்சிருந்துக்கு. இந்த இது இவ்வளோலாம் அமைச்சு கொடுத்த ரொனால்ட் ராஜ் என்னுடைய ப்ரீவியஸ் படம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசருக்கு என்னுடைய தேங்க்ஸ். கா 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 ஒரு சின்ன படம். இந்த படம் என்கிட்ட டைரக்டர் மனோன் சொல்லும்போது அவர் நான் தான் கேட்டேன் நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் திரும்பியும் அந்த கதையை விவரமாக சொன்னார். அப்போ அந்த அந்த கதாபாத்திரத்துடைய முக்கியத்துவம் புரிஞ்சுது. சரி, ஒரு சின்ன படம், ஒரு திருப்பு முனைக்காக இந்த கேரக்டர் தேவைப்படுது. அப்புறம் வந்து புதுசாக யார் டைரக்ட் பண்ண வந்தாலும் அவங்க பெரிய கனவோட பெரிய எதிர்பார்ப்போட வருவாங்க. அதை வந்து நம்ம சீர்குலைக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் அந்த கேரக்டர் பண்ணேன் நான். ஏன்னா புது புது டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதா இருக்கு. ஏன்னா ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்டாக போயிட்டு இருக்கு. உண்மையாகவே மனோன் கிட்ட ஒர்க் பண்ணும்போது ஒரு ஒரு ப்ரொஃபஷனலிசம் பார்க்க முடிஞ்சது. அது ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் வச்சு ஹேண்டில் பண்ணுறதுக்காக என்னுடைய என்னுடைய காட்சிகளை மட்டும் ரொம்ப திட்டமிட்டு எடுக்கல. அவர் முழு படத்தையும் என்ன தேவையோ அதை தெளிவாக என்ன வேணுமோ அதான் எடுத்தாரு. நான் வந்து இல்லை கொஞ்சம் இதுக்கு எடுத்துக்கலாம்னா இல்லை இல்லை வேணாம் சார் இது போதும் சார் நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணி வச்சுட்டேன்னு அவ்வளோ தெளிவாக பண்ணாரு. ரொம்ப சின்ன குரூ. இதுதான் எல்லா படத்துக்கும் அடிப்படையாக தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இன்னைக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி வந்துட்ட பிறகு அது எப்படி வேணாலும் ஷூட் பண்ணலாம் ஷூட் பண்ணலாம் ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் அவ்வளோ வசதிகள் இருந்தோம் மனோன் வந்து கரெக்டாக என்ன தேவையோ அது மட்டுமே எடுத்தாரு. இன்னைக்கு வந்து ஒரே திகில் படங்களும் ஹாரர் படங்களுக்கான ஒரு சீசன் ஆயிடுச்சு. பட் அதுக்கு மத்தியிலே அது நிச்சயமா தன்னுடைய தனித்துவத்தோட மக்களை போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு சின்சியரா ஒர்க் பண்ணிருக்காங்க. மிக்க நன்றி.